ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே என்னுடைய ஷார்ட்ஸில் ஏற்கனவே போட்டிருந்தேன். ஸ்னோ வந்து கொட்டிக்கிட்டு கடுமையாக அதிகரிக்கும் போது நான் வெளியே நின்று நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். மாதிரி ஹாய் காமி. ஓகே, நாங்கள் போயிட்டுருக்குறோம், வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். கடுமையான ஸ்னோங்க, ப்ளஸ் காற்று கடுமையாக அடிக்குது, பனி புயல் மாதிரி. நாங்கள் மக்கா இஸ்லாமிக் சென்டர் பக்கத்தில் இன்றைக்கி ஃப்ரைடேனால ஜும்மா ப்ரேயருக்கு போயிட்டுருக்குறோம். அப்படி வீடியோவும் ஒரு இது போட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு தான். பனியாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் ஈமான்தாரிகள் பள்ளியாசலை நோக்கி தொழுகை டைமில் போயிட்டு தான் இருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ கார் பார்க்கிங்கில் கிடக்குன்னு சொல்லிட்டு. ஸ்னோவாக இருந்தாலும் கூட அவ்வளோ பேரும் தொழுகை வந்திருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்துட்டு மற்ற வீடியோவில் நீங்கள் பார்க்கணும். ஓகே, பாய்.